ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் விருதுலா ஃப்ரம் பாண்டிச்சேரி. இன்றைக்கி சண்டே ஒரு வேலையாக நாங்கள் வெளியில் போக வேண்டியிருந்தது. மார்னிங் 8 o'clock கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரத்துக்கு மத்தியானம் 2:30 ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் எதுவும் சமைக்க முடியாது. அது இல்லாமல் சண்டேனா நமக்கு கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கணும். ஸோ வர வழியிலேயே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இது மட்டன் பிரியாணி கூடவே கொஞ்சம் சிக்கன் டிக்காவும் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் டிக்காவுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் சாலடும் கொரியாண்டர் சட்னியும் கொடுத்துருந்தாங்க. மட்டன் பிரியாணிக்கு கத்திரிக்காயும் கொஞ்சம் ரைத்தாவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் சண்டே லன்ச் இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.